வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கும் மருந்து மயிலிறகாதி சூரணம். இதில் நாம் மயிலிறகு, வசம்பு, சீரகம் அல்லது ஓமமும் சேர்த்து செய்யலாம். அரிசி திப்பிலி. எனக்கு ஓமம் தேவைப்பட்டதால் ஓமத்தை இதுபோல் வறுத்து கறியாக்கி வைத்து கொண்டேன். அடுத்ததாக நாம் அரிசி திப்பிலியை இதுபோல் நன்றாக சூடேறும் வகையில் வறுத்தால் கறியாகிவிடும். வசம்பை நாம் வறுத்தால் கரியாகாது. எனவே ஒரு கற்பூரத்தை வைத்து அடியில் பற்ற வைத்தால் இதுபோல் எரிந்து கரியாகிவிடும். அப்படியே விட்டால் சாம்பலாகிவிடும். எனவே அதற்குள் அரைத்தோ அல்லது காற்று புகாதபடி வறுத்து வைத்து விட்டுவிடலாம். அடுத்ததாக மயிலிறகு. இதையும் ஒரு கற்பூரம் வைத்து எரித்து விட்டால் இதுபோல் முழுதும் எரிந்து நமக்கு கடைசியாக கறி போல் கிடைக்கும். இதுபோல் கிடைத்த கறியை எடுத்து வைத்து இந்த மூன்றையும் பிறகு ஒன்றாக இதுபோல் கல்வத்தில் அல்லது மிக்சியில் கூட அரைத்து வைத்து கொள்ளலாம். இது ஒரு அற்புதமான மருந்து. இதை நன்றாக பட்டுப்போல் இதுபோல் எந்த ஒரு தழுக்கும் இல்லாத அளவிற்கு நன்றாக அரைத்து பாட்டிலில் அடைத்து வைத்து கொள்ளலாம். அதன் பயன்பாடுகளை பின்வருமாறு நான் கொடுத்துள்ளேன். அனைவரும் செய்து பயன்பெற்று கொள்ளலாம் அல்லது கைதேர்ந்த வைத்தியர்களிடம் வாங்கி பயன்பெற்று கொள்ளலாம்.